நல்லாயிருக்கும், பட் தெரியல. இங்கே வந்து நம்ம கீழே வந்து நம்ம கார் மாட்டிக்கணும், அதெல்லாம் தெரியுது பாருங்க. ஓ யா ஓகே. இங்கே வந்து ஒரு மினி ரெஸ்டாரண்ட் இருக்குதுங்க. ரெஸ்டாரண்ட் இருக்குது. தலைவர் வந்துட்டு அதை எடுக்க போகிறாருங்க. அந்த இது இருக்குல்ல, அந்த ஹுக் மாட்டியிருக்காங்கல்ல, அதை ரிமூவ் பண்ண போகிறாரு போல். வாவ், இது என்னென்னா இது ரொம்ப டேஞ்சரஸ் சொல்லுவாங்க. ஏன்னா இது என்னென்னா கம்முன்னு மூஞ்சி அடிச்சதாகவும் சொல்லுவாங்க. பட் இது வந்து அந்தளவுக்கு பெரிய த்ரெட்லாம் இல்லை, ஹெவியாக இருக்காது. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். யா லெட்ஸ் சீ. செம்மையாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம காரோட ஒரு ஃபெரிக்குள்ளே, அதுவும் ஒரு தீவுக்குள்ளே போகிறோம். It's gonna be an amazing trip. Yeah.